வணக்கம் நண்பர்களே. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது என்னன்னா, ஒரு சில நண்பர்கள் ஒரு கேபின் ஒர்க்கு முழுமையாக எங்களுக்கு வீடியோ எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் நான் பிட்டாக பகுதியாக நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக இந்த வண்டி அடிபட்ட வண்டி கேபின்லாம் இறக்கி கம்ப்ளீட்டாக வேலை செய்கிறத ஒரே கண்டினியூவாக எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத ஒரு தொகுத்து உங்களுக்காக நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். எல்லா வேலைகளையும் இதில் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்த நண்பர்கள் தனித்தனியாக பார்த்துருப்பீங்க. இது தொடர்ச்சியாக ஒரே வீடியோவில் ஃபுல்லாக எப்படி இந்த கேபினே முழுக்க வேலை செய்கிறது, கேபின் இறக்கினதுலேருந்து பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ஃபினிஷிங் ஒர்க்கு முடிஞ்சு வண்டி கிளம்புற வரைக்கும் A to Z வேலையும் இந்த ஒரே வீடியோவில் எடிட் பண்ணி உங்களுக்காக போட்டிருக்கேன். ஏற்கனவே தனித்தனியாக போட்டிருக்கிற வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது ஒரு முழுமையான வீடியோ பார்த்த திருப்தி கிடைக்கும். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.